Hello friends, வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். சில்லர் இதில் வந்து கம்ப்ரஸர் வந்து ப்ராப்ளம். இதோட டிசைன் ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா 1.6 ஆம்ஸ், பட் நமக்கு எடுக்கிற ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா 6.57 வரைக்கும் போகுது. எடுத்துகிட்டு ஒரு 5 செகண்ட்ஸில் ஆஃப் ஆகிருக்குது. ஸோ கம்ப்ரஸர் போயிடுச்சு. இப்போ நம்ம கம்ப்ரஸர் தான் மாற்றணுமே. அது புது கம்ப்ரஸர் வந்திருக்கு. ஸோ பழசை இதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம புதுசு சேஞ்ச் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம கேஸை ரிலீஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம இப்போ நம்ம பிரேசிங் பண்ணி ஃபுல்லாக எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண போகிறோம். இப்போ அந்த பின்னை வந்து சார்ஜிங் பின்னை நம்ம ரிமூவ் பண்ணணும். அப்படியே நம்ம பிரேசிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது உள்ளே வந்து ஒரு ஓரிங் ஒன்று இருக்கும். அந்த ஓரிங் போயிடுச்சுன்னா அது வந்து அந்த பின்னை வந்து திரும்பி நம்ம ரீயூஸ் பண்ண முடியாது. நம்ம வீடியோ செல்ஃப் ரெக்கார்ட் பண்ணுறதால ஃபுல்லாக ஷூட் பண்ண முடியல. ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். அதை பிரேசிங் பண்ணி எடுத்துடலாம். ஸோ பிரேசிங் பண்ணி செக்ஷன் லைன், டிஸ்சார்ஜ் லைன், ஏர் சார்ஜிங் லைன் எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு நம்ம, இன்க்ளூடிங் ஸ்ட்ரெயினர் ஆல்சோ. ஸோ இப்போ கேப்லரி நம்ம மாற்றிடணும். நம்ம ஸ்ட்ரெயினரும் புதுசு தான் போடணும். நல்லா ஃப்ளஷ் அவுட் பண்ணணும். அதை நைட்ரஜன் கொடுத்து ஃப்ளஷ் அவுட் பண்ணிட்டு தான் நம்ம புது கம்ப்ரஸர் போட்டு மறுபடியும் அகைன் ப்ரெஷர் கொடுத்து செக் பண்ணணும். இது ஃப்ளவர் டைப் ஸ்க்ரூ. ஜஸ்ட் இந்த பக்கம் 2, இந்த பக்கம் 1, இங்கே வந்து 2 கொடுத்துருக்காங்க. இது 2 ரிமூவ் பண்ணிட்டா கம்ப்ரஸர் நம்ம எடுத்துடலாம். நம்ம இது ரெஃப்ரிஜரண்ட் டைப் பார்த்திங்கன்னா R134a. இது பழசு, இது வந்து புதுசு. கோல்டு நட்டு வாஷர், ஃபிக்ஸ் பண்ணுற அக்சசரிஸ்லாம் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் ரெக்கார்ட் பண்ணுறதால வீடியோ ஃபுல்லாக ஷூட் பண்ண முடியல. புது கம்ப்ரஸர் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நைட்ரஜன் கொடுத்து ஃபுல்லாக ஃப்ளஷ் அவுட் பண்ணிவிட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணுறது. ரிலே ப்ளஸ் கெப்பாசிட்டர் கம்பெனியில் புதுசாக கொடுத்து கூடிய வந்துருக்குது. இது இந்த கம்ப்ரஸர் பார்த்தீங்கன்னா CSIR டைப் சொல்லிட்டு சொல்லுவாங்க. கம்ப்ரஸர் ஸ்டார்ட் இண்டக்ஷன் ரன் மோட்டர். ரேஸ்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது ஸோ இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். வெயிலில் ஒன்றும் தெரியல. டெம்பரேச்சர் 24, 26. ஓகே, கம்ப்ரஸர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் ஆகலை.
1.23 ரிமைன் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம கம்ப்ரஸரை ஆஃப் பண்ணிடலாம். வேக்கம் நம்ம போட்டுருக்கு. வாயிங் கனெக்ஷன் எல்லாமே கொடுத்தாச்சு. வேக்கம் போட்டிருக்கு. ஒரு 15 நிமிஷம் மட்டும் வேக்கம் போட்டால் இருக்குது. வேக்கம் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து வேக்கம் வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். அந்த போட்டேன் க்ளோஸ் பண்ணிட்டு இங்கே வந்து கம்பெனி ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. வந்து வேக்கம் வந்து நம்ம வந்து ஹோல்டு பண்ணி பார்க்கணும். ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணால் தெரிஞ்சிடும். கேஸ் சார்ஜிங் பண்ணியிருக்கேன். இதோட செக்ஷன் ப்ரெஷர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13 to 15 PSI வச்சாலே போதும். அது இதோட டிசைன் ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா 1.6. கண்டென்சர் வந்து நல்ல ஹீட் இருக்குங்க. ஓகே, இப்போ கரெக்டாக ரன் ஆகிட்டுருக்கு. வா, கண்டென்சர் நல்லா செம்ம ஹீட் இருக்குங்க. இது எல்லாமே கரெக்டாக ரன் ஆகுது. இப்போ எகைன் வந்து நம்ம ஆன்ஸ் செக் பண்ணலாம். 1/2 hour டைம் ஆகிருக்கு. ஓகே, இப்போ ப்ரெஷர் எவ்வளோ இருக்கும் பார்க்கலாம். PSI இருக்குங்க. உள்ளே ஓப்பன் பண்ணி கூலிங் செக் பண்ணலாம் நம்ம. ஓகே, உள்ளே கூலிங் இருக்குது. இது டோர் ஓப்பன் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபேன் ஒர்க் ஆகாது. அதுக்கு சிஸ்டம் வந்து இங்கே கொடுத்துருக்குறாங்க. இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே கூலிங் எப்படி செக் பண்ணலாம். ஓகே, உள்ள கூலிங் கரெக்டாக இருக்குது. 1.3 amps இருக்குது. ஓகே, நம்ம சிலிண்டரில் க்ளோஸ் பண்ணி தான் இருக்குது ஆல்ரெடி. ஓகே, ஆம்ஸ் மீட்டரை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த கவர் போட்டு விட்டுடலாம்.
செல்ஃப் ரெக்கார்ட் பண்ண முடியல, இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணால் தான் வைக்கிறோம். ஓகே, நமக்கு இங்கே டிஸ்பிளேல வந்து இங்கே கூலிங் காட்டுதிங்க. ஓகே, டோர் க்ளோஸ்லேயே இருக்கட்டும். ஃபஸ்ட்டு டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா வந்து 23 கிட்டே இருந்தது. இப்போ வந்து -4 வரைக்கும் வந்திருக்குங்க. ஓகே, எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகிட்டுருக்கு. -11 வரைக்கும் வந்திருக்கு இப்போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.